வணக்கம் தமிழா. இந்த வீடியோவில் எல்ஜி பிராண்டோட 235 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஃப்ரிட்ஜோட டீட்டெயில்ஸை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு மேலே நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போகிற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, 235 லிட்டர் கெப்பாசிட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா 3 ரெஃப்ரிஜரேட்டர் பற்றி பார்க்க போகிறோம். 3 ரெஃப்ரிஜரேட்டருமே பார்த்தீங்க அப்படின்னா சேம் லிட்டர் கெப்பாசிட்டிங்கிறதுனால இன்டீரியர் எல்லாமே சேமாக தான் இருக்கும். எக்ஸ்டீரியரில் கலர் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா டிஃபர் ஆகும். ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கலர் ப்ளூ சாம் அண்ட் ரூபி க்ளோ, நெக்ஸ்ட் வந்து ப்ளூ குவார்ட்ஸ்னு 3 கலர் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரே ஒரு ஃப்ரிட்ஜை மட்டும் ஃபுல் ரிவ்யூ பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாக 3மே பார்த்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரிட்ஜை நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ குவார்ட்ஸ் அப்படிங்கிற கலரில் கொடுத்துருக்காங்க. கலர் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்ஜி ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் அவங்க டிசைன் அண்ட் லோகோ பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இது ஒரு 3 ஸ்டார் ரேட்டிங் ரெஃப்ரிஜரேட்டருங்கிறதுனால வருஷம் ஃபுல்லாக யூஸ் பண்ணாலும் வெறும் 169 யூனிட் தான் கரண்ட் எடுத்துக்கும். அதிகமாக பவர் எடுத்துக்காது. அது மட்டும் இல்லாமல் இன்பில்டு ஸ்டெபிளைசர் கொடுத்துருக்காங்க. உங்கள் ஏரியாவில் ஃப்ளக்சுவேஷன் எது இருக்குது அப்படின்னா பார்த்தீங்கன்னா 135 வோல்ட் வரைக்குமே அதுவே ஸ்டெபிள் பண்ணி எடுத்துக்கும். ஹேண்டிலும் பார்த்தீங்க அப்படின்னா அரியான ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் போய்ட்டோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டியான மெட்டீரியலை ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்கவே உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. குவாலிட்டியான மெட்டீரியல் கொடுத்தது இல்லாமல் இதோட ஸ்பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இருக்குது. நார்மலாக எல்ஜி ஃப்ரிட்ஜை பொறுத்தவரைக்கும் அகலம் அதிகமாக இருக்கும். நீங்கள் பொருள் நிறைய ஸ்டோர் பண்ணிக்க முடியும். வீட்டில் ஒரு 4-5 பேருக்கு நிறைய யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஃப்ரிட்ஜ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரீசர் ஜோன் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபாஸ்ட் ஃப்ரீசர் ஜோன், அதாவது ஃபாஸ்ட் ஐஸ் மேக்கிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. 108 நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் கியூப்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு டெக்னாலஜி வைஸ் ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. சிங்கிள் டோரை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீசரில் ஐஸ் ஆனால் தான் கூலிங் வரும். இந்த வாரத்துக்கு இந்த பட்டனை 2 டைம் ப்ரெஸ் பண்ணி விட்டுருக்கேன். ஆட்டோமேட்டிக்காக வாட்டர் எவாபரேட் ஆயிரும். குட்டியாக ஒரு லேம்ப் கொடுத்துருக்காங்க 10 வாட்ஸில். நைட் டைமில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இதோட சில்லர் ட்ரே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்பேசியஸாகவே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பால் பாக்கெட்டு, தயிர் அந்த மாதிரி ஐட்டம்லாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பாட்டம் போயிட்டோம் அப்படின்னா பியூர் டஃப் அண்ட் கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா சைடில் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து அது அட்ஜஸ்டபிள் ரேக் கொடுத்துருக்காங்க. மாவு டப்பாலாம் வைக்கும்போது நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா 175 kg வரைக்கும் அந்த ஒரு கிளாஸோட வெயிட் தாங்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுவும் டெஸ்டிங் பர்பஸ்க்கு அப்புறம் இதோட வெஜிடபிள் பாக்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாகவே இருக்குது. கன்வீனியன்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மாய்ஸ்சரைசர் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணும். ஃப்ரூட் வெஜிடபிள் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 7 டேஸ்க்கு வந்து ஃப்ரெஷ்னஸை மெயின்டைன் பண்ணும். ஃப்ரூட்டுக்கு வெஜிடபிளுக்கு கூலிங் எவ்வளோ போடுங்கிறதையும் நீங்கள் அதில் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த ஆப்ஷனுமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டோட கேஸ்கெட் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டி பாக்டீரியல் ஸ்டீல் அப்படிங்கிற ஒரு கேஸ்கெட் கொடுத்துருக்காங்க. ஜெர்ம்ஸ் அண்ட் பாக்டீரியா ஆட்டோமேட்டிக்காகவே டீஆக்டிவேட் பண்ணிடும். குவாலிட்டியாகவும் இருக்குது. இது சைட் டோரில் பார்த்தீங்க அப்படின்னா எக் ட்ரே, மசாலா ட்ரே, வாட்டர் பாட்டில் ட்ரே எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதோட பில் குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்குது. 2 லிட்டர் பாட்டில், 1 லிட்டர் பாட்டில்னு சொல்லிட்டு தனித்தனி அந்த ஷெல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. வச்சுக்கிறதுக்கு ரொம்ப கன்வீனியன்ட்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஆனியன் ட்ரேவும் கொடுத்துருக்காங்க. வெங்காயம், உருளைக்கிழங்கு அந்த மாதிரி ஐட்டம்லாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த 3 ரெஃப்ரிஜரேட்டர் இன்டீரியருமே சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். கலர் மட்டும் தான் வேரி ஆகும். உங்களுக்கு இந்த 3 ரெஃப்ரிஜரேட்டரில் எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த 3 ஃப்ரிட்ஜோட ப்ரைஸ் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், கமெண்ட்லையும் பின் பண்ணுறேன். செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.